இன்னைக்கு நம்ம ரிஸ்க் கிச்சன்ல ஒரு கசாயம் தான் பார்க்க போறோம். இருமல், ஃபீவர், இந்த மாதிரி தொண்டை வலி அதுக்கெல்லாம் வந்து நல்லா கேட்கும். ஸோ அது எப்படி செய்யுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பட்டை கட் பண்ணி போட்டுக்கலாம். 2 கிராம்பு, திராட்சை, 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், கொஞ்சமாக உப்பு. அடுத்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா துளசி இலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா பேசில் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். பிக்ஸாக்லாம் போடுவோம் இல்லையா, ஒரேகனோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும், ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். இது வந்து நல்லா தொண்டை வலிக்கு இதுக்கெலாம் வந்து நல்லா கேட்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணலாம். ஸோ இது வந்து இருமலுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லது. இப்போ வந்து கொரோனா வைரஸ்னால வந்து நமக்கு சாதாரணமாகவே தொண்டை வலிச்சிச்சுன்னா இருமல் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து பயமாக இருக்குது. ஸோ வந்து இந்த கசாயம் போட்டு பாருங்கள். சாதாரணமாகவே வந்து மிளகு, மஞ்சள் இது எல்லாமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ மஞ்சள்தூள் வந்து ஆன்டிபயோட்டிக்னு சொல்லுவாங்க. எல்லாத்துலேயுமே நம்ம வந்து சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ வந்து எல்லாருமே வந்து பயத்தில் வந்து அதிகமாக போடுற மாதிரி இருக்குது. சாதாரணமாக மஞ்சள்தூள் வந்து நம்ம 1/2 டீஸ்பூன் தான் போடுவோம் இல்லையா. இப்போ எல்லோரும் வந்து ரசத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து 1 டீஸ்பூன் போடுறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து மஞ்சள் வந்து சேர்த்துக்கோங்க. மிளகு அதே மாதிரி வந்து இருமல் இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து நல்லா கேட்கும். இது எல்லாருமே குடிக்கலாம், சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். இப்போ இருக்கிற இந்த வைரஸ் டைமில் வந்து டெய்லி குடிங்க, அது ரொம்ப நல்லது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை வடிகட்டி குடிக்கலாம். கசாயம் வந்து தயாராகிடுச்சு. இதை வந்து இருமலுக்கு, அதுக்கப்புறம் வந்து தொண்டை வந்து கரகரப்புக்கும், தொண்டை வலிக்கு, அதுக்கப்புறம் ஃபீவர் இது எல்லாத்துக்குமே கேட்கும். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டிலேயே சேஃபாக இருங்க. இந்த வைரஸ் வந்து சீக்கிரம் எல்லாம் சரியாகணுன்ட்டு துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. துவா விட சிறந்த வேறு மருந்து எதுவுமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரிஸ்க் கிச்சனை வந்து ரசித்து பாருங்கள், ருசித்து சாப்பிட்லாம். தேங்க்யூ.